இவ்வளவு நாள் பசுமையாக இருந்துச்சுல்ல, ஆரம்பிச்சிச்சு சம்மர். அதுக்கான அடையாளம் எல்லா செடியிலும் நல்லா காஞ்சி போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் பாலைவனமாக தான் இந்த ஏரியா இருக்கும். முன்னாடி நிறைய மரம் இருந்துச்சு. இது லேண்டாக சேல்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, அந்த மரத்தெல்லாம் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ கூட எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் மாதத்துக்கு இந்த புல் மாதிரி முள் மாதிரி பாருங்க, அப்படியே பூ மாதிரி. இந்த முள் வந்து ஊசி முள்ளுன்னு வாங்கிங்க. அது அப்படியே நிறைய ரோலாகி எல்லா பக்கமும் கிடக்கும். மாடி கீடி ஆசை எல்லா பக்கம் இந்த மாதிரி கிடக்கும். இது அப்பப்போ க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா லூனை என்ன பண்ணுறான்னு அது பிடிச்சி போட்டுட்ருக்கா. வாயில் குத்துச்சுன்னா நம்ம தான் போய் பார்க்கணும். ஏன்னா எங்கள் கை காலிலே குத்துச்சுன்னா அந்த நுனி குத்துச்சுன்னா எடுக்க முடியாது, கண்ணுக்கே தெரியாது. அதனால தான் இது ஊசி முள்ளுன்னு பேர் வச்சாங்களோ இல்லையோ தெரியல. எப்படி இருக்கணும், அது கொக்கியாட்டம் அது தெரியுதுங்களா? நுனி கொக்கியாட்டம் இருக்கும். ட்ரெஸ்ஸில் சொருவிக்கும், எடுத்து விட்டுறலாம். ஆனால் ஒவ்வொரு டைம் கையிலையும் சொருவுறது உண்டு. எப்படி சொருவுது எனக்கும் தெரியாது. நான்லாம் அந்த இடத்தையே புண்ணாக்கிடுவேன். விரலையே அந்த எங்கே குத்துச்சோ அந்த இடத்தையே புண்ணாக்கி தான் க்ளீன் பண்ணுவேன். இடம் ஃபுல் மாதிரி முள் ஏரியா தான் பாருங்கள். இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய டியூட்டி எனக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. சண்டேவாது மண்டேவாது எந்த லீவுமே எனக்கு இல்லை. க்ளீனிங் பண்ணும், ஸ்டிச் பண்ணும், இதே ரொட்டீன் போயிட்டே இருக்குது. ஃப்ரீ டைமே இல்லை. அதனால தான் யாராவது ஹெல்ப் கிடைக்காதா, ஒரு டொனேஷன் இது மாதிரி ஏதாவது ஹெல்ப் கிடைக்காதா. ஏன்னா இவங்களையும் பார்த்துக்குறோம்ல. இங்கே பாருங்க, இருமுறா அதுக்கு தான் க்ளீன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இதான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன வேலை பார்க்குற நீ? என்ன வேலை பார்க்குற? தொண்டையில் ஏதாவது குத்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இது எதுக்கு? சிக்கன் வாங்கி சமைச்சு சாப்பாடு போட்டாச்சு. அப்பயும் இங்கே இருக்க லோக்கலில் கறிக்கடைக்காரன் வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாரு. அதாவது கால் பீஸ்லாம், கோழி கால் பீஸு அது வாங்கிட்டு வந்து சாப்பாட்டில் வச்சுட்டு கலந்து வச்சுருக்கேன். புது குட்டி ஒன்று வந்திருக்கு இல்லையா, அந்த குட்டியை பார்த்துக்கிறதுனால நைட்டெல்லாம் தூங்கலை. டயர்டாகிடுது. நம்ம தூங்காமல் வந்து எவ்வளோ வேலையை பார்க்க முடியும்? ஏன்னா அந்த குட்டி 2 மணி நேரத்துக்கு 1 மணி நேரத்துக்கு எந்திக்குது. ஏன்னா அவங்க அம்மாவோட அரவணைப்பிலே இந்த குட்டி. அவங்க அம்மா இல்லாமல் பாடி ஹீட்டுக்கோசரம் நைட்டில் வயிறு ஃபுல்லாக நம்ம ஃபுட்டு வச்சாலும் அந்த பாடி ஹீட் இல்லைனாலும் அது உயின்னு கற்றுது. தூக்கி பக்கத்தில் படுக்க வச்சுட்டே தூங்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் அப்பப்போ யூரின் மோஷன். குட்டி இல்லை, அதனால் எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால் தூக்கம்லாம் கெட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் ஒரு 1/2 hour எல்லாம் சமைச்சு முடிச்சுக்க படுத்து வச்சுட்டு, அது தூக்கம் கூட இல்லை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒர்க் ஆரம்பித்தேன். இந்த ஒர்க்கெல்லாம் முடிக்க எவ்வளோ நேரம் ஆகுனே தெரில. நேக்க அடக்கணும். ரொம்ப அழுத்தி எடுத்துட்டோம்னா கையில் சுருக்குன்னு குத்திடும். இப்படி தான் போகும். என்னோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இப்படி தான் போகும். நிறைய பேர் அப்படி என்ன தான் பண்ணுறேன்லாம் கேள்விலாம் கேட்பாங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. அவங்க எல்லாருக்கெல்லாம் இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இல்லை, அதனால் அந்த கேள்வி கேட்குறாங்க. இந்த சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு வேணால் தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. அவங்களுக்கு கடைக்கு போக ஆள் இருக்காங்க, எங்கேயும் போக வேண்டிய வேலை இல்லை. அதனால் அவங்களுக்கு எதுவும் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. சமைக்கிறோம், டிவி பார்க்குறோம், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம், அவ்வளோதான் அவங்க லைஃப். வருமானத்தை பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு, ஜாலின்னு சொல்ல முடியாது, அவங்க விஷயத்தில் அது கஷ்டம்தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னா அது அவங்க இருக்கிற சூழ்நிலை பார்த்து நான் ஜாலின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலையிலேருந்து பார்த்தா தெரியும் அவங்கவுங்க கஷ்டம். உன்னை இவ்வளோ க்ளீன் பண்ண நான் க்ளீன் பண்ணுறேன். இல்லைன்னா இந்த மேடம் க்ளீன் பண்ணி வாயெல்லாம் குத்திக்கிட்டு இருமிட்டு கிடப்பாங்க.